மாமா ஹீரோ போல என்ட்ரி கொடுப்பேன் என் டியோ காடியில் நீ எனக்கு ஏத்த குச்சியம்மா நாங்க பில்லா போட வரட்டுமா என் மாமான்னு தான் கூப்பிட்டு பாரு மெல்லமா கூப்பிட்டு பாரு மெல்லமா நீ கூப்பிட்டனாக்க உமா செல்லம்மா நான் என்ன பார்த்து ஐ லவ் யூ சொல்லமா நீ என்ன வீடு இருக்கிறடி கொள்ளமா நான் போலாரு நீ எங்க இருந்தா நல்லாரு பாரு நான் ஆள மறுத்து பேரு ஆமா போலாரு நீ எங்க இருந்தா நல்லாரு பாரு நான் ஆள மறுத்து பேரு மாமான்னு தான் கூப்பிட்டு பாரு மெல்லமா நீ கூப்பிட்டனாக்க உமா செல்லமா வலிச்சு வலிச்சு கொண்டு போறப்போ அரைச்சின்னு கீரை சொல்லினே மெல்லாமா வலிச்சு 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 கொண்டு போறப்போவா அவ வச்சிரு கீரை ஊத்த போடலாமா உன் மண்ணில தான் மைய வச்சு மாமாவை பாரு நீ பார்த்தனாக ஆயிடுவாரு மண்டை கொள்ளாரு உனக்காக வாங்கிட்டு வந்த ஆடில காரு நம்ம அணி மூணு போலாம் வாடி காரில ஏறு நீ டோராவின் பயணங்கள் நான் த மேப் டோராவின் பயணங்கள் ஏ டோரா எம்மா டோரா நீ ஒழுங்கா நடைய நேரா நயன்தாரா ஓடி வாரா என்னை என்ன பண்ண போற ஆரோசி உன் டோலை தூக்கி வாசி வந்த வாசி போல காசி பாடுறது ஈசி எனக்கு பாடுறது ஈசி ஆரோசி ஆரோசி ரோசி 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 எனக்கு என்ன ராசி வந்த வாசி போல காசி எனக்கு பாடுறது ஈசி என் மாமான்னு தான் கூப்பிட்டு பாரு மெல்லமா நீ கூப்பிட்ட நாங்க உமா தரமா செல்லமா சித்து காலி 1 2 3 வாங்க நீங்க பொண்ணிக்க போட்டு வச்ச தொண்டிலே மாமா லைஃபுக்கு தாயத்து வேற கேளிலே சீட்டு கட்டில மாமா தாண்டி ஜோக்கரே என்னை அம்மக்கு நினைச்ச மண்ணில உந்துடுறேன் ஐயோ 6 மணி ஆனவருவன் தண்ணி தூக்கின்னு நான் சைட் அடிக்க கிளம்பிடுவேன் இதான் சாக்குன்னு அவங்க அப்பங்கார பார்த்துட்டாக்க ரொம்ப சிக்கங்க அவங்க அண்ணக்கார கிசாக்க ஏன் பார்க்கங்க ரோடுல நின்று ஒன்று திட்டி கொஞ்சம் தள்ளி நின்று இருந்தா ஏத்தினப்பா லாரி பேய் இருக்கோம் மரத்துல நீ வாட்ஸ்அப்புக்கு வரத்துல எனக்கு அவளை ஒருத்தல நான் பத்துக்க வேண்டிய சொத்துல எனக்கு அவளை ஒருத்தல நான் பத்துக்க வேண்டிய சொத்துல எனக்கு அவளை ஒருத்தல நான் பத்துக்க வேண்டிய சொத்துல சாரி சாரி வேணாமா வேணாமா கும்பலாக சுத்துவானங்க ஏன் மனு கத்தும் எனக்கு குத்தும் எங்க பிள்ளைங்க எல்லாம் பயந்துடும் பார்த்த மன மயங்க ஊந்துடும் அவன் உண்மைங்க நான் சிந்து ஊந்துடும் கும்பலாக சுத்துவானங்க ஏன் மனு கத்தும் கத்துறேன்னு கேட்டா அவங்க வாயிலையே குத்துவான் அது ரெண்டு படி பார்த்தா நட்புனா உண்மை பாசங்க பண்ண மாட்ட மோசங்க என் நண்பனை தொட்ட அவன் ஆசங்க நட்புனா உண்மை பாசங்க பண்ண மாட்ட மோசங்க என் நண்பனை தொட்டா எங்க பிள்ளைங்களை தொட்டா அவன் ஆசங்க ஏ அச்சந்திரமுகீரன் அசம்பேசான் ஃப்ரெண்டு கூட ஜாலி பண்ணு சுத்தணும் நானு சம்பேசான் ஃப்ரெண்டு கூட ஜாலி பண்ணு சுத்தணும் நானு கும்பலாக சுத்தம் நான் மனு கத்தும் அப்படின்னு கேட்ட அவங்க வாயிலேயே குத்துவான் சிக்கன் ரைஸ் வாங்கி வச்சுப்போம் 1 by 2 பிரிச்சுப்போம் இது காடு கொடுக்க ஒரே லைஃபுங்க நண்பா மஜா டைப் ஒரு சிக்கன் ரைஸ் வாங்கி வச்சுப்போம் 1 by 2 பிரிச்சுப்போம் இது காடு கொடுக்க ஒரே லைஃபுங்க நண்பா மஜா டைப்புங்க நான் மாமான்னு சொன்னேன் நான் மச்சான்னு சொன்னா நான் கோயிந்தான்னு சொன்னேன் கோபால்னு சொன்னேன் நான் மாமான்னு சொன்னேன் என்ன மச்சான்னு சொன்னா நான் கோயிந்தான்னு சொன்னேன் என்ன கோபால்னு சொன்னேன் வாடான்னு ஆயிடுன்னு சொன்னேன் அப்படி எந்த வீட்டுக்கு போயிட்டுன்னு சொல்லிட்டேன் என் மஜா சொஞ்சாலாம்
ஐயோ லோக்கல் வார்த்தை ஏ வாட மச்சான் ஆசைய கையதகோத் ஏ மாஜ சொஞ்சல ஐயோ லோக்கல் வார்த்தை வாட மச்சான் ஆசைய கையதகோத் ஸ்வீட் பீட போல என்ன வெண்ணுண்ட அவ கண்ணாலேயே வாச்சாச்சி என்ன கொண்டுட்டா என்ன பார்க்க நீ மொட்டை மாடியில குழந்தை போல பார்த்துக்கிறங்க சேஃப்டியா சைடுல பார்த்த போது விஜய் டிவி லாஸ்டியா ஜானி வாலி ஜானி வாலி ஜானி வாலி ஜானி ஜானி வாலி அக்லி காடி வாடிமா மாமா லோக்கலான பவர் ஜிம் பாடிமா அவன் மெரினா பிச்சில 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 வரது இருக்கிற வஞ்சர மீனுங்க பிச்சில கேட்டு குமாரசாமி மாமா டானுங்க காசி மீது கனகாக ரெண்டாவது போட்டு நான் வச்ச கண்ணு வாங்க மேலே மூணு வந்த கண்ணு காலையில எழுப்பி கொடுக்குற காப்பி மாமா எழுந்து வந்தா ஸ்வீட்டு மீன போட்டு அவன் கண்ணாலேயே வாச்சாச்சு என்ன கொண்டுட்டான் என்ன பார்க்க நீ எழுப்ப மொட்டை மாடியில நான் ஈர போல என்ட்ரி கொடுப்பேன் டியோ காடியில என் டியோ காடியில நீ எனக்கு ஏத்து சினிமா நான் பில்லா படம் சினிமா எனக்கு ஏத்து சினிமா நான் பில்லா படம் சினிமா